மக்கள் அனைவருக்கும் செல்வமுத்துமாரியின் தெய்வீகமான வணக்கம். மக்களே, நவராத்திரி 9 நாட்கள் 9 சக்திகளாக வழிபடக்கூடிய அற்புதமான நாட்கள். ஒவ்வொரு சக்தியும் ஒவ்வொரு அரக்கனை ஒவ்வொரு நாளும் வதம் செய்து இந்த உலகத்திற்கு மிகப்பெரிய நன்மையை அளித்தது. அதுபோல இன்றைய சக்திகளாக நடமாடிக்கொண்டிருக்கின்ற நம் பெண்கள் அத்துணை பேரும் ஏதாவது ஒரு அரக்கனை யுத்தம் செய்து சம்ஹாரம் செய்வதற்கு உண்டான உத்திகளை தேடி அலைந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அனைத்து சக்திகளுக்கும், அனைத்து பெண் சக்திகளுக்கும் ஒரு உத்வேகமான வழிபாடு இந்த நவராத்திரி. இந்த நவராத்திரியின் ஒவ்வொரு நாளிலும் நாம் ஒவ்வொரு துறையைச் சேர்ந்த பெண்களை பற்றி பேச இருக்கிறோம். முதலாவதாக எடுத்துக்கொண்டால் முதல் நாளுக்கான சக்தியாக நாம் தெரிந்தெடுப்பது குடும்ப தலைவியாக இருக்கின்ற பெண்கள் தான். அப்பப்பா, எவ்வளவு வேலைகள்! காலையில் 5 மணியோ 6 மணியோ எழுந்ததிலிருந்து இரவு 10-11 மணி வரை சமையல் அறையிலும் வீட்டின் அறைகளிலும் பெருக்கி கூட்டி பாத்திரங்கள் கழுவி துணிகளை துவைத்து சமையலை தயார் செய்து வீட்டில் இருக்கின்ற ஒவ்வொருவரின் மனநிலையை அறிந்து அதற்கு ஏற்றவாறு அந்த பெண் சமைப்பதிலிருந்து பல குடும்ப சிக்கல்களை தீர்ப்பது வரை முடிவெடுக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஆளும் சக்தியாக அந்த வீட்டிலே அந்த குடும்ப தலைவியான பெண் இருக்கிறார். அந்த குடும்ப தலைவியான பெண் என்பவருக்கு இந்த நவராத்திரியின் முதல் நாளினை நாம் தெரிவு செய்து அவர்களை ஒட்டி இந்த தலைப்பை பேச ஆரம்பிப்பது மிகச் சிறப்பு. இந்த குடும்ப தலைவிகளுக்கும் ஏதாவது ஒரு அரக்கன் இடையிலே இருந்து கொண்டிருப்பான். அந்த அரக்கன் வெளியிலும் இருக்கலாம், எண்ணங்களிலும் இருக்கலாம். அந்த மாதிரியான அரக்கன் குடும்ப தலைவிகளுக்கு எது அரக்கன் என்பது நேயர்களே உங்களுக்கு மிக தெளிவாக தெரியும். எந்த அரக்கனை குடும்ப தலைவிகள் சம்ஹாரம் செய்ய வேண்டும் என்பதை உங்களுடைய கருத்தாக நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்கள். தொடர்ந்து நவராத்திரி முதல் நாள் வழிபாடு, யாரை வழிபட வேண்டும், எப்படி வழிபட வேண்டும், எதற்காக நவராத்திரியின் முதல் நாளிலே வழிபாடு செய்கின்றோம் என்பதை பற்றியெல்லாம் பேச இருக்கிறோம். தொடர்ந்து கேளுங்கள். நவராத்திரி பண்டிகை ஆண்டுதோறும் இந்தியாவில் அனைவராலும் கொண்டாடப்பட்டு வருகின்றது. இது 9 நாட்கள் கொண்டாடப்படுகிறது. இந்த 9 நாட்களில் பக்தர்கள் துர்கா தேவியின் 9 வடிவங்களை செய்து வணங்குவார்கள். நவராத்திரி விழாவையொட்டி கோவில்கள் மற்றும் வீடுகளில் கொடு வைத்து வழிபாடு நடத்தப்படும். தனம், தானியம், நிலையான இன்பம், நீண்ட ஆயுள், ஆரோக்கியம், சொர்க்கம், வீடு பேறு அடைதல் என்ற அனைத்து வளங்களையும் தரக்கூடிய விரதமாக நவராத்திரி விரதம் கொண்டாடப்படுகிறது. அது சரி, நவராத்திரியின் முதல் நாள் வழிபாட்டிலே அம்மனினுடைய எந்த சக்தி ரூபத்தை நாம் வழிபாடு செய்ய வேண்டும்? மகேஸ்வரி, மகேஸ்வரி சக்தியாக நாம் வழிபாடு செய்ய வேண்டும். இந்த மகேஸ்வரியை வழிபடக்கூடியதனுடைய நோக்கம் என்ன என்றால், மகேஸ்வரி என்னும் சக்தியின் சொரூபம் மதுகைடவர் என்ற அசுரனை முதல் நாள் வதம் புரிகிறாள். இந்த மகேஸ்வரியினுடைய வடிவம் எப்படிப்பட்டதாக இருக்கும்? திரிசூலமும் பிறை சந்திரன் மற்றும் அரவமும் தரித்து ரிஷப வாகனத்தில் எழுந்தருளி இருப்பவள் தான் மகேஸ்வரி, சிவபெருமானினுடைய பத்தினி. இவருக்கு இருக்கின்ற மூவகை குணங்கள் என்னவென்றால் சாத்வீகம், தாமசம், ராட்சதம். ஸ்வாத்வீகம் என்னும் பொழுது அந்த குணத்தை உடையவர்கள் தவம், கல்வி, தியானம், இரக்கம், மகிழ்ச்சி, பெருமை, அடக்கம் ஆகியன நிறைந்திருப்பார்கள். தாமசம் எனும் பொழுது சோம்பல், அறியாமை, அதர்மம், மந்த புத்தி, தூக்கம் ஆகியன நிறைந்திருப்பார்கள். ராட்சத குணம் உடையவர்கள் கோபம், அகங்காரம், மூர்க்கத்தனம் ஆகியன நிறைந்திருப்பார்கள். ஆக
சௌபாகியத்தையும் அளிக்கக்கூடியவள். தென்னாட்டில் முதல் நாள் வணங்கப்படும் தேவியின் அம்சம் வனதுர்க்கை. எப்படி வடநாட்டில் மகேஸ்வரியோ அதுபோல தென்னாட்டில் வனதுர்க்கை. வனதுர்க்கை என்றால் வனம் என்றால் காடு, காட்டிலே குடியிருப்பவள் என்பது பொருள் அல்ல. இந்த பிரபஞ்ச உலகத்தில் பிறந்த அனைத்து உயிர்களும் வாழ்க்கை என்னும் வனத்தில் அகப்பட்டு வெளிவர முடியாமல் தவிக்கின்றவர் ஆவார். எனவே தேவியின் திருவுருவமான வனதுர்க்கையை நினைத்து வழிபடுவதால் வனத்தில் உள்ள அடர்ந்த இருளை போக்கி நம்மை செழுமைப்படுத்துகிறார். ஆக மகேஸ்வரி அல்லது வனதுர்க்கை இந்த இரண்டு ரூபங்களினுடைய சக்திதான் நவராத்திரியின் முதல் நாள் வழிபாடு. எப்படி வழிபடுவது? மல்லிகைப்பூ மாலை அணிவித்து, வில்வ இலை சாற்றி, சிவப்பு ஆடை அணிவித்து, சிவப்பு நிற பூக்களால் அலங்கரித்து, அரிசி மாவால் புள்ளி கோலம் போட்டு, நெய்வேத்தியமாக வெண்பொங்கலை வைத்து, அந்த குமாரி பூஜையிலே அமரக்கூடிய குழந்தையின் வயதாக 2 வயது குழந்தையை அமர வைத்து நாம் சுண்டலை நெய்வேத்தியம் செய்து இந்த நவராத்திரியின் முதல் நாள் மகேஸ்வரியான வனதுர்க்கையை வழங்குவதன் மூலம் வறுமை நீங்கும், வாழ்நாள் பெருகும், மகிழ்ச்சியுடன் நீண்ட ஆயுள் வாழ்வார்கள். எல்லாரும் சேனலை பார்த்து ரொம்ப என்ஜாய் பண்றீங்க அப்படின்னு தெரியும். என்ஜாய் பண்றப்பவே ஒரு லைக் பட்டனை தட்டுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ப்ரோக்ராம்ஸ் எல்லாம் எப்படி இருக்கு அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்கள் எங்களுக்கு ரொம்ப முக்கியம். மீண்டும் ஒரு ப்ரோக்ராம்ல உங்களை சந்திக்கிறேன்.